வெற்றி பெறும் கிறிஸ்து. கிறிஸ்துவின் ஊழியம். ஆகஸ்ட் 19. தலைப்பு: தேவ அன்பால் உள்ளம் நிறைய வேண்டும். திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். மத்தேயு 12:45. உவமையில் வரும் மனிதன் தன் சேவையை சாத்தானுக்கு மறுத்துவிட்டான். பெருக்கி சுத்தமாக்கிய இதயத்தில் பரலோக விருந்தாளியை உட்கார வைக்க மறந்து போனான். இதுவே அவன் பிரச்சனை. இருதயத்தை காலி பண்ணுவது போதாது, வெற்றிடத்தை தேவ அன்பால் நிரப்ப வேண்டும். தேவ ஆவியானவரின் கிருபைகளால் ஆத்துமாவை அலங்கரிக்க வேண்டும். பல தீய பழக்க வழக்கங்களை விட்ட பிறகும் பரிசுத்தம் இல்லாமல் இருக்கலாம். ஏனெனில் அவர்களுக்கு தேவனோடு எவ்விதமான தொடர்பும் இல்லை. கிறிஸ்துவோடு அவர்கள் தங்களை இணைத்து கொள்வது இல்லை. பெரிய கலகக்காரனான சாத்தான் நம்மை மயக்கி தேவனுக்கு விரோதமாக நம்மை பாவம் செய்ய வைக்க எப்போதும் முயற்சித்து வருகிறான். தேவன் வெளிப்படுத்தியுள்ள தேவ சித்தத்துக்கு மாறாக பொய்யான கற்பனைகளை நுழைக்கிறான். தூய்மை சுயமறுப்புக்கு பதிலாக இச்சைகளை உண்டாக்குகிறான். மனித சித்தத்தை தேவ சித்தத்துக்கு எதிராக மாற்றுகிறான். பரலோக ஞானத்துடன் போட்டியிட பாதாள ஞானத்தை எழுப்புகிறான். தேவ சித்தத்தை பின்னே தள்ளிவிட்டு நமது சித்தத்தை முக்கியப்படுத்தலாமா? தமக்கு சொந்தமானவர்களை மீட்பதற்கு தேவன் செய்கிற வேளையில் இந்த நிலை இருக்கலாமா? போராட்டம் தொடர்ந்து இருக்குமாம். மதத்தை எதிர்த்து அறிவியல் வைக்கப்படும். எல்லையுள்ள மனிதரால் எல்லையில்லா தேவனின் வல்லமையும் மகத்துவத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. உங்களில் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன் என்கிறது பரிசுத்த வேதாகமம். தேவனுடைய சபையிலும் இப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள். இக்காலத்துக்குரிய முக்கியமான செய்திகளை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் ரட்சிப்புக்கும் பாதுகாப்புக்கும் அவை தேவையானவை. ஆனால் அணு அளவு கூட முக்கியம் அல்லாத காரியங்களை ஊதி பெரிதாக்கி முக்கியமானது போல காட்டிக்கொண்டிருப்பார்கள். உலகத்தார் இறையியலை விட உலகத்தை முக்கியப்படுத்துகிறார்கள். மெய்யாய் தொழுகை செய்கிறவர்களாகிய நாம் உலகத்தை விட இறையியலை முக்கியப்படுத்துவோமாக.